வணக்க மக்களே, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, குரட்டை ஏன் வருது, என்ன பண்ணுறது அதுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பிரச்சனை ஒரு மிகவும் மோசமான பிரச்சனை தான். அது நம்மளை விட நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொந்தரவாக இருக்கும். ஓகேங்களா, நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா, ஸோ இது எப்படி வருது பார்த்திங்கன்னா, நம்ம தூங்கும்போது நம்மளுடைய சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய அந்த தடங்கள் தான். ஓகேங்களா, இதனால தான் அந்த சத்தம் அதிகமாகி அதை குரட்டைன்னு நம்ம சொல்கிறோம். நம்மளுடைய மூக்கோட பின்புறம் அடிநாய்டு தசையும் தொண்டைக்குள்ளே டான்ஸ்லையும் இருக்குது. இது சில காரணங்களால் பெரிதாகும் போது தான் நம்ம இந்த காற்று சுவாசிக்கக்கூடிய காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் சத்தம் ஏற்படும். நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலில் போய் அடையும். ஸோ இந்த பாதையில் எதுவும் மாற்றங்கள் சுருங்கி விரிகிறப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா, இதே அந்த சத்தம் கொஞ்சம் ஹெவியாக வரனால அதை குரட்டைன்னு வரும். குரட்டை. ஓகேங்களா, இது நமக்கு இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய எரிச்சல் வரும். அவங்களும் நிம்மதியாக தூங்க முடியாது, நம்மளும் நான் ஃப்ரீயாக மூச்சும் விட முடியாது. சரி, இந்த குரட்டை தூங்கும்போது மட்டும் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தூங்கும்போது நம்மளுடைய தொண்டை தசைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா தளர்வடைந்து ரொம்ப ரெஸ்ட் எடுக்கும், நல்லா ஓய்வு எடுக்கும். அப்போது மூச்சு பாதை அளவு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிடும். ஸோ இந்த குறுகிய பாதையில் காற்று உள்ளே போகும்போது தான் இந்த சத்தம் ஏற்படுது. அதே போல் நம்ம மல்லாந்து படுக்கும்போது நம்மளுடைய நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, நாக்கு கொஞ்சம் நேரம் தூங்கினதுக்கப்புறம் நாக்கு உள்ளே வாங்கிடும். ஸோ உள்ளே வாங்கினதுக்கப்புறம் அந்த காற்று போகக்கூடிய பாதை தடைப்படும்னா மீன்ஸ் அந்த அளவு சுருங்கிடும். ஸோ அந்த அளவு சுருங்கிறதுனால தான் இந்த மாதிரி சத்தம் வருது. அந்த சத்தத்தை தான் நம்ம குரட்டைன்னு சொல்கிறோம். அதே போல் இந்த மூக்கடைப்பு, சளி, அப்புறம் பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, கழுத்தை சுற்றி நிறையா தசை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். இதுவும் ஒரு காரணம் தான் அந்த குரட்டை ஏற்படுறதுக்கு. ஓகேங்களா, அதே போல் இதை சாதாரண குரட்டை தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தக்கூடாது. இதனால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா, அதே போல் இந்த குரட்டை விடும்போது சத்தம் ஒரு ஃப்ளோவாக இருக்காது. ஓகேங்களா, அது சீராக இல்லாமல் அடிக்கடி கூடும் குறையும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது ஏன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கிறங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நமக்கு மூளைக்கு செல்லக்கூடிய அந்த ஆக்சிஜனோட அளவு குறைஞ்சு கொண்டே வரும். ஓகேங்களா, இப்போ இந்த மாதிரி சமயத்தில் அந்த சத்தம் சுத்தமாக நின்று போயிடும். ஸோ இப்போ நம்மளுடைய மூளை நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக முழிச்சுக்கிட்டு நம்ம உடலில் ஒரு குறிப்பிட்ட அளவு அதிர்வை ஏற்படுத்தி ஸோ அப்போ அந்த சுவாச பாதை திறந்து விடும். இதனால தான் அந்த மாதிரி அந்த சவுண்டு அப்பப்போ நின்று வெளியில் வருது. ஓகேங்களா, ஸோ இதே பிரச்சனை நீடிச்சுன்னா நமக்கு தலைவலி, ஞாபக மறதி, ரத்த அழுத்தம், நுரையீரல் பிரச்சனை, மூளை பாதிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சத்தம் வராமல் தூங்குறதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது தலைப்போய் சற்று நல்லா உயர வச்சு தூங்கணும். ஓகேங்களா, ஸோ அப்படி உயர வச்சு தூங்குறதுனால நமக்கு அந்த ஏற்படக்கூடிய சத்தம் குறைய ஆரம்பிக்கும். ஓகேங்களா, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக சாய்ச்சி படுக்கலாம். இதனாலையும் அந்த சத்தம் வராமல் தடுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நம்மளால் ஃப்ரீயாக மூச்சு விட முடியும். ஸோ அதனால் அந்த பிரச்சனை ஏற்படாது. அதே போல் அடிக்கடி இந்த புகைப்பழக்கம், மது பழக்கம் இருக்கிறவங்கலாம் முடிஞ்சளவு அதை அவாய்ட் பண்ண பாருங்கள். அதே போல் உடல் எடையை நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ண பார்த்துக்குங்க. உடல் எடை அதிகமானாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். குரட்டைன்னு சாதாரணமாக நினைக்க வேணாம். இந்த குரட்டையினால் நிறையா குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கு. அதாவது என் ஹஸ்பண்டு, என் மனைவி குரட்டை வரனால தூங்க முடியல அப்படின்னு நானே நிறைய நியூஸ் பேப்பரில் பார்த்துருக்கேன். ஏதாவது டிவோர்ஸ் கேட்டு போயிருக்காங்க, விவாகரத்து வாங்கிட்டு நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அலட்சியப்படுத்த வேணாம். அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி. ஸோ பார்த்துக்குறேன். இன்னும் கொஞ்சம் ஃபுட்டுலாம் இருக்குது. ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவும் கூட ஒரு வித காரணம் தான். ஓகேங்களா, சரியான உணவு பழக்கம், கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது, கரெக்டான அளவோடு சாப்பிட்றது, இது மாற்றம் அடைஞ்சாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். நைட்டு சாப்பிடும்போது அதிக அளவில் சாப்பிடாமல் ஒரு குறைஞ்ச அளவில் சாப்பிட்ட உடனே தூங்காமல் கொஞ்சம் நேரம் லைட்டாக நடந்துட்டு அதுக்கப்புறம் தூங்க போகலாம். அதே போல் தேன் சாப்பிடலாம். தேன் சாப்பிட்றதுனால நம்ம மூச்சுக்குழாயில் உள்ள அந்த அடைப்புகள், எரிச்சல்கள், நுண்ணுயிர்கள், இது எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய ஆற்றல் இதில் அதிகம். ஸோ தேன் சாப்பிட்டு வந்ததுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்க்கலாம். அதே போல் மீனை சாப்பிட்றதுனால இந்த குரட்டை குறையும். ஓகேங்களா, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆலிவ் ஆயிலை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். டீ அதிகமாக குடிக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனையை தவிர்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாட்டுப்பால் இருக்குது பார்த்திங்கன்னா, இது அதிகமாக பயன்படுத்த வேணாம். இது நமக்கு அந்த சுவாச பாதை சளி ஏற்படும், இதனால் அடைப்பு ஏற்படும், இதனால் அந்த சத்தம் ஏற்படும். அதே போல் மது அதிகமாக குடிக்க வேணாம். அதே போல் இந்த பிரச்சனைகள் அது சின்ன வயசுலேயே அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேங்களா, இது சில நமக்கு எதுவும் தொற்றுகள் வரதுக்கான அறிகுறியோடு இருக்கும். ஓகேங்களா, ஸோ எந்த விதத்துலையும் கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. நம்மளோட உடல்நலம் ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி மக்களே. உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எனக்கு வேணும். அதே போல் கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு தொற்றுக்களாக இருந்தாலும், நீங்கள் வேறு எதுவும் மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும், நீங்கள் எந்த ஒரு பொருளையோ இல்லை எந்த ஒரு உணவுப் பொருளையோ எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியும் டாக்டர்கிட்ட ஆலோசனை கேட்டதுக்கு பிறகு எடுங்க. ஏன்னா எந்த விதத்தில் நம்ம உடல் ஆரோக்கியம் பாதிப்பிடக்கூடாது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிறங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணினா நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டக்குன்னு வந்துடும். நீங்களும் வீடியோஸை டக்கு பார்த்து லைக் ஷேர் பண்ணிடலாம். உங்களுக்கு டிப்ஸ் வேணாலும், உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் எதுவும் தவறு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுவோம், நிறைய பேர்ட்ட சொல்லுவோம். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.